சோன்னு மழை பெய்யுது, தொண்டை லைட்டாக கரன்னு இருக்குது. அப்படியே ஒரு சூப்பியாக சூடாக ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஃபீல் ஆகுமோ அவங்களுக்கெல்லாம் தான் இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிளெயினாக அந்த ராமன் நூடுல்ஸை சாப்பிடாம ப்ரானு, கொஞ்சம் கேரட்டு, பட்டாணி இதெல்லாம் போட்டு இந்த நூடுல்ஸை சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் தெரியும் முழுசாக சந்திரமுகியாக மாறின உன் மனைவி கங்காவை பார். சரி மொக்கெல்லாம் போட வேணாம். இந்த மாதிரி ப்ரான் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு ஈஸியாக அதில் காமிச்சிருக்கேன். வெறும் 10 ப்ரான்ஸ் போதும். 2 பேக்கெட் நூடுல்ஸ். ஒரு பேக்கெட்டில் எத்தனை நூடுல்ஸ் இருக்கும்? ஐ திங்க் ஒரு பேக்கெட் இல்லை 2 பேக்கெட் நூடுல்ஸ். அது கூட கொஞ்சம் கேரட், பட்டாணி இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு வாய்க்கும் குட்டி குட்டியாக ப்ரான் வரும். இந்த பிராண்டு டாப் ரமன் கறி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நான் எல்லா காம்பினேஷனும் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இதுதான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ நம்ம கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த காயெல்லாம் லேசாக வதக்கும் போது சும்மா வதக்கக்கூடாது. நம்ம அந்த டாப் ரமன் கறியோட அந்த அது என்னது, அது அவனே கொடுப்பானே உள்ளே ஏதோ ஒரு பொடி, அதை தான் அப்படி போட்டுட்டு என்ன பொடியோ என்ன கலந்துருக்கானோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதெல்லாம் போட்டு இப்படி நல்லா சாட்டே பண்ணி கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிட்டு 2 கிளாஸ் தண்ணி போதும் அந்த பட்டாணி, கேரட்டு, ப்ரான் இதெல்லாம் வேகிறதுக்கு. இது கூடவே நம்ம அந்த நூடுல்ஸை போடுறோம். 2 மினிட்ஸ்ன்னு சும்மா தான் போடுறான், ஆனால் சத்தியமாக 2 மினிட்ஸில் எந்த நூடுல்ஸும் வேக மாட்டேங்குது, ஐ ஸ்வேர். அதனால் அதெல்லாம் போய் இதனால் மூடி வச்சு ஒரு 5 இல்லை 7 இல்லை 8 ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். செம்ம எம்மியான நூடுல்ஸ் ரெடி ஆயிரும். உங்களுக்கு எப்போலாம் நூடுல்ஸ் சாப்பிடணும்னு தோணுதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.